வெல்கம் டு ஸ்ரீ கார்டனிட்ஸ். நான் ஸ்ரீபிரியா கணேஷ். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு 2 உயிர் உரங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மழைக்காலம், மழை முடிஞ்சிருச்சு. இன்ஃபேக்டாக மழை முடிஞ்ச உடனே செடிகளுக்கு கட்டாயம் நம்ம இந்த 2 உயிர் உரங்களை கொடுத்தே ஆகணும். நார்மலாக மழை காலத்தில் செடிகள் நிறையா பூஞ்சை நோய், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அது எல்லாத்துலேயுமே அஃபெக்ட் ஆகும். அப்படி அஃபெக்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா செடிகளோட வளர்ச்சி இருக்காது. ப்ளஸ் அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் எல்லாமே செடிகள் இருக்கிறதுனால செடிகளோட க்ரோத்தும் உங்களுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் இலைகள் எல்லாமே பழுத்து நமக்கு கீழே விழும். இது எதனால் அப்படின்னாக்கா தண்ணி நம்ம எக்ஸஸ் ஆஃப் வாட்டர் நம்ம மழை பெஞ்சு செடிகளில் என்ன தான் நம்ம ட்ரைனேஜ் ஹோல் எல்லாமே நமக்கு பக்காவாக நமக்கு இருந்தாலுமே அதில் அந்த ஈரப்பதம் அப்படிங்கிறது செடிகளில் அந்த க்ரோ பேக்ஸு இல்லாட்டி நம்ம பாட்டு இருக்குது அப்படின்னாக்கா அதில் நிறையா இருக்கும் நமக்கு. ஸோ அது என்னாகும் அப்படின்னாக்கா வேரை நல்லா சுவாசிக்கிறதுக்கு முடியாமல் அதை வேரை ஃபுல்லாகவே சப்ரஸ் பண்ணிகிட்ருக்கும். ஸோ அந்த டைமில் நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா செடிகள் எல்லாமே ஒரு வாடி போயிருக்கும். அப்படி இல்லாட்டினாக்கா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் செடிகள் இலைகள் மேலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பவுடர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேரில் வேர் அழுகல் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி வருது. ஸோ இதை நம்ம ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு மழைக்காலம் மழை முடிஞ்ச உடனே நம்ம செடிகளுக்கு இந்த உயிர் உரங்களை அவசியம் கொடுக்கணும். ஸோ அது என்ன உயிர் உரம் நம்ம செடிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ அந்த 2 உயிர் உரங்கள் என்ன அப்படின்னாக்கா இது ட்ரைக்கோடர்மா, இது சூடோமோனாஸ். இது இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ட்ரைக்கோடர்மா. இந்த ட்ரைக்கோடர்மா அப்படிங்கிறது என்னன்னாக்கா இது நன்மை செய்யக்கூடிய பூஞ்சை. பூஞ்சை அப்படிங்கிறது ஃபங்கல். இது செடிகளில் நார்மலாக நம்ம மண்ணிலேயே தீமை செய்யக்கூடிய பூஞ்சைகள் செடிகள் இந்த மண்ணில் நிறைய நமக்கு இருக்கும். அது என்னாகும் அப்படின்னாக்கா நன்மை செய்யக்கூடிய பூஞ்சையை வளர விடாமல் இது ஜாஸ்தி மழைக்காலத்தில் செடிகளுக்கு தீங்கு விளைவிக்கிற பூஞ்சை ரொம்ப ஜாஸ்தி உங்களுக்கு டெவலப் ஆகிருக்கும். அதை நமக்கு சப்ரஸ் பண்ணுறதுக்கு இந்த ட்ரைக்கோடர்மா அப்படிங்கிற ஒரு நன்மை செய்யக்கூடிய பூஞ்சையை நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இதோட டாமினேட் இது உங்களுக்கு என்ன பண்ணும், அந்த கெடுதல் செய்யக்கூடிய பூஞ்சையை ஃபுல்லாகவே அழிச்சிட்டு இது நமக்கு வேர் ஃபுல்லாகவே இது நமக்கு ஸ்ப்ரெட் ஆகி வேர்லேருந்து செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையுமே வேறு வழியாக செடிகளுக்கு கொடுக்கறதுக்கு இந்த ட்ரைக்கோடர்மா ஹெல்ப் பண்ணுறது. இந்த ட்ரைக்கோடர்மா செடிகளுக்கு கொடுக்கும்போது நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேரழுகல் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவுமே உங்களுக்கு வராது. இந்த ட்ரைக்கோடர்மா ஒரு இயற்கை தான். இது ஆர்கானிக்கான முறையில் தயாரிக்கப்படுறது தான். நன்மை செய்யக்கூடிய பூஞ்சையை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை செடிகளுக்கு நம்ம 2 வழியாக நம்ம கொடுக்கலாம். செடிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேறு வழியாகவும் நம்ம கொடுக்கலாம், செடிகள் இலைகள் மேலேயும் நம்ம தெளிக்கலாம். இப்போ இது செடிகளுக்கு வேறு வழியாக நம்ம கொடுக்கும்போது 1 டீஸ்பூன் 1 லிட்டருக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா செடிகளுக்குமே நம்ம வேரில் கொடுக்கணும். இது கட்டாயம் மழை நின்ன உடனே செடிகளுக்கு அவசியம் நம்ம கொடுக்க வேண்டிய இது ஒரு உயிர் உரம். ஸோ இது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வேர்கள் எல்லாமே நல்ல உங்களுக்கு நல்லாவே டெவலப் உங்களுக்கு ஆகி நம்ம அதுக்கப்புறமா செடிகள் கொடுக்க வேண்டிய அந்த நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே எடுத்து நமக்கு செடிகளுக்கு கொடுக்கும். அதனால இது செடிகளுக்கு அவசியம் கொடுக்கணும். இது பார்த்தீங்கன்னாக்கா இதை கொடுக்குற டைமிங், அந்த ட்ரைக்கோடர்மா கொடுக்குற டைமிங் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஈவினிங் டைமில் செடிகளுக்கு நம்ம கொடுத்துட்டு வரலாம். அதுக்கப்புறமா நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இது சூடோமோனாஸ். இது பார்த்தீங்கன்னாக்கா பாக்டீரியா, நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா. நம்ம ட்ரைக்கோடர்மா பார்த்தீங்கன்னா நன்மை செய்யக்கூடிய பூஞ்சை, அது ஃபங்கல். இது சூடோமோனாஸ் அப்படிங்கிறது செடிகளுக்கு நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா அது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கண்ணுக்கு தெரியாத செடிகளை அழிக்கக்கூடிய பாக்டீரியாஸ் எல்லாமே வேர்லேயும் இருக்கும் நமக்கு, அதே போல் இலைகள்லேயும் நமக்கு மேலே ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே மழை காலத்தில் இதோட இனப்பெருக்கம் நமக்கு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால செடிகள் அதான் நமக்கு உடனே பார்த்தீங்கன்னாக்கா மழை பெஞ்ச உடனே செடிகள் எல்லாமே வாடி நமக்கு இருக்கும், இல்லாட்டினா வேறு அழுகல் இருக்கும். அப்புறம் பவுடரில் செடிகள் மேலே ஒரு பவுடர் மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் ஆகிருக்கும். அது எல்லாமே ஃபங்கல் ப்ளஸ் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னா இந்த சூடோமோனாஸையும் நம்ம செடிகளுக்கு வேறு வழியாகவும் கொடுக்கலாம். இது மாதிரி இலைகள் மேலேயும் ஃபுல்லாகவே நம்ம தெளித்து விடலாம். எஸ்பெஷலி நம்ம எந்த இது இலைகளுக்கு மேலேயோ இல்லாட்டி செடிகள் மேலேயே கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சைடில் இலைகளுக்கு பின்னாடியும் நம்ம நிறைய ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இலைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பூச்சிகள்
இது நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஸ்வினி பூச்சி, அதுக்கப்புறம் மாவு பூச்சி அது எல்லாமே வந்து இது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதையும் வந்து 1 டீஸ்பூன் 1 லிட்டருக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து செடிகள்ல வந்து வேர் வழியாகவும் நம்ம கொடுக்கலாம். இலைகளுக்கு மேலேயும் நம்ம வந்து ஃபாலியர் ஸ்ப்ரேயும் நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த 2மே வந்து செடிகளுக்கு வந்து குடுக்கறதுனால, செடிகளோட வந்து வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா, இது வந்து பூஞ்சைகள் அண்ட் பாக்டீரியாஸ் எல்லாமே வந்து வேர வந்து ஃபுல்லாவே நமக்கு அஃபெக்ட் ஆயிருக்கும். ஸோ இது வேரு நமக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னாக்கா, டெஃபினட்டா செடிகள் வந்து உங்களுக்கு வந்து குரோத்தும் உங்களுக்கு வராது. இது மாரி குரோத்தும் வராம இருக்கனால நமக்கு காயும் காய்க்காது, பூக்களும் பூக்காது. ஸோ அதுக்காக இந்த ட்ரைகோடர்மா அண்ட் சூடோமோனாஸ வந்து நம்ம வந்து மாசத்துக்கு ஒரு வாட்டி, இப்போ மழை நின்னு நம்ம குடுக்குறோம். அது இல்லாம மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து ரெகுலராகவே இது நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி பூஞ்சை நோய் இது எதுவுமே வந்து செடிகள் வந்து வேர் அழுகல், வேரில் இருக்கிற பூச்சி வந்து வேரை வந்து தொலைச்சிட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து நார்மலாக வந்து பாட்டி மிக்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். பாட்டி மிக்ஸில் வந்து இந்த சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா இந்த மாதிரி உயிர் உரங்கள் எல்லாமே வந்து நான் கொடுத்துட்ருப்பேன் நான். ஸோ அது கொடுக்கறனால என்னாகும் அப்படின்னா, இந்த மாதிரி வேர் அழுகல் இது எதுவுமே வந்து செடிகளை வந்து அஃபெக்ட் ஆகுது. எஸ்பெஷலி மழைக்காலம் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி வேரழுகள் இது எல்லாமே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த டைமில் வந்து இது டெஃபினட்டாக வந்து எல்லாருமே நம்ம வந்து கொடுக்கணும். இதை வந்து இலை வழியாகவும் நம்ம கொடுக்கலாம், வேர் வழியாகவும் கொடுக்கலாம். இது கொடுத்து முடித்த பிறகு தான் அடுத்த நம்ம இப்போ நம்ம வந்து என்ன கொடுக்கலாம். ஏன்னா இது ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்து நம்ம வேரை வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டோம். அந்த ஃபங்கல்லாம் இல்லாமல், பாக்டீரியாலாம் இல்லாமல் நம்ம வேரை கிளியர் பண்ணின பிறகு தான் அடுத்து நம்ம ஒரு ஃபிஷ் அமிலமோ அப்படி இல்லாட்டினாக்கா ஒரு பஞ்சகவ்யா கொடுக்கும்போது அது வந்து வேர்லேருந்து நமக்கு வந்து சத்தை எடுத்து நம்ம உங்களுக்கு செடிகளுக்கு கொடுக்கும். இது கொடுக்காம நம்ம வந்து அதை கொடுத்தோம் அப்படின்னாக்கா செடிகள் வந்து வளர்ச்சி வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதனால் எப்பொழுதுமே வந்து மழை நின்ன உடனே இந்த 2 ட்ரைகோடர்மா அண்ட் சூடோமோனாஸ் 2மே வந்து செடிகளுக்கு கொடுத்துட்டு 2 நாட்களுக்கு கழித்து அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபிஷ் அமிலமோ இல்லாட்டி பஞ்சகவ்யாவோ நம்ம செடிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னாக்க இந்த செடிகள் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்ல காய்கறிகள் உங்களுக்கு நல்லா காய்க்கும். பூவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பூக்கும் உங்களுக்கு. மழை நின்ன உடனே உங்களுக்கு செடிகள் எல்லாமே வந்து இலைகள் எல்லாமே எல்லோ கலரில் மாதிரி எல்லாமே கொட்ட ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி இந்த 2 உயிர் உரங்களை வந்து டெஃபினட்டாக வந்து செடிகளுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். உங்களுக்கு வந்து இந்த பதிவு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களை வந்து இன்னொரு பதிவில் வந்து நான் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.